வணக்கம் நண்பர்களே, ரஞ்சனி அஞ்சரை பெட்டி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வெஜ் பர்கர் செஞ்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கட்லெட் பண்ணிடலாம். இது மேஷ் பண்ணி வச்சுருக்கேன் பொட்டேட்டோ. ஒரு கப்பு ப்ரௌன் சன்னா பாயில் பண்ணதுங்க. அதை தண்ணி இல்லாமல் மிக்சியில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு இருக்கட்டும். இதையும் பொட்டேட்டோவோடு சேர்த்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அவல் தண்ணியில் ஊற வச்சுதுங்க. ஒரு 5 மினிட்ஸ். ஒரு கப்பு ஆனியன், ஒரு க்ரீன் சில்லி, 1/2 டீஸ்பூன் பெப்பர், 1/2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் சால்ட், 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா, கோரியண்டர் லீவ்ஸ். இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட்லெட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் எல்லா மாவையும் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியதுதாங்க. கொஞ்சமாக பிரெட் கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேங்க. கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கட்லெட்டை அதில் டிப் பண்ணி எடுக்க போகிறோங்க. கட்லெட் நல்லா பிரியாமல் வர்றதுக்காக இந்த டெக்னிக். பிரெட் கிரம்ஸில் அதை நம்ம டிப் பண்ணி எடுக்க வேண்டியது தாங்க. மீதம் இருக்கிற கட்லெட்டையும் அதே மாதிரி டிப் பண்ணி எண்ணெயில் ஃப்ரை பண்ண வேண்டியது தாங்க. இப்போ நம்ம மயோனீஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு எக்கு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், 3 கார்லிக், 1/2 டீஸ்பூன் சுகர், ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட். இதை மிக்சியில் அடிச்சுக்கலாங்க. இப்போ ஒரு 100 mlக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து மெதுவாக நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்தோம்னா மயோனீஸ் ரெடிங்க. இதை கொஞ்சம் பக்குவமாக மிக்சியில் சுற்றி எடுக்கணுங்க. இப்போ பர்கருக்கு மயோனீஸ் ரெடிங்க. ஈஸியாக நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கலாம். அடுத்தது ஒரு பேன் வச்சு அது ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்து நம்ம கட்லெட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஒன்று ஒன்றா எடுத்து ஃப்ரை பண்ண வேண்டியதாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்க. இப்போ ஒன்று ஒன்றா டர்ன் பண்ணி விடுங்க. நல்ல லோ ஃப்ளேமில் ஃப்ரை ஆகட்டுங்க. நம்ம விருப்பம்தான். இது மாதிரி தவாலையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லை ஆயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணியும் எடுக்கலாங்க. நான் இது போல் ரெடி பண்ணியிருக்கேன். கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இதே பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து நம்ம பர்கர் பன்னை கட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோங்க. 2 பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதாக. மயோனீஸு அதில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ கட்லெட் வச்சு அது மேலே கொஞ்சம் டொமேட்டோ சாஸை ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு
சீஸை அது மேலே வச்சு ஒரு ஆனியன் ஸ்லைஸு, 2 குக்கும்பர் ஸ்லைஸு, ஒரு டொமேட்டோ ஸ்லைஸ், கொஞ்சமாக மயோனீஸ் வச்சு ரெடிங்க பர்கரு. வாங்க சேர்ந்து சமைப்போம், சேர்ந்து ருசிப்போம். நன்றி நண்பர்களே.